வெரிஃபிகேஷன் ஆஃப் அலாரம் இல்லை அலாரம் வெரிஃபிகேஷன் செட்டிங். ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஜென்ரலாக ஒரு டிடெக்டர்ஸ் ஒரு சடன் என்வாமெண்ட் ஒரு டிடெக்டர் இருக்குது. அந்த டிடெக்டரை சுற்றி ஒரு சடன் என்வாமெண்ட் சேஞ்ச் வந்து ஏற்படுது. மேபி சேஞ்ச் இந்த ஏர் ஃப்ளோ ஆர் சடன் டஸ்ட்டு போய் அக்கர் ஆகுது, டச் ஆகுது. அப்படின்ற சினாரியோவில் அந்த டிடெக்டர் ஆக்டிவேட் ஆகாமல் ஸோ அதுக்கு அட்ஜசன்ட் டிடெக்டர்ஸ், ஸோ அதோட அட்ஜசன்ட் டிடெக்டர்ஸ் அதோட ப்ரீவியஸ் அண்ட் நெக்ஸ்ட் டிடெக்டரை வந்து செக் பண்ணும். அங்கே இருக்கிற என்வாமெண்ட் சேஞ்ச் வந்து எப்படி இருக்குது. மேபி அதில் ஏதாவது ஒரு டிடெக்டர் என்வாமெண்ட் சேஞ்ச் வந்து கண்டிப்பாக இந்த டிடெக்டரில் இப்போ ஃபஸ்ட்டு எந்த டிடெக்டர் வந்து உங்களுக்கு சென்ஸ் ஆச்சோ, ஃபஸ்ட் டிடெக்டர் வந்து சென்ஸ் ஆச்சோ, அதே மாதிரி அதோட ப்ரீவியஸ் இல்லை நெக்ஸ்ட் டிடெக்டரில் ஏதாவது ஒரு டிடெக்டரில் உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் இருந்தாலே என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு இமிடியேட்டாக உங்களுக்கு ஃபயர் அலாரத்தை ஜென்ரேட் பண்ணிவிடும். பேரலாக உங்களுக்கு ப்ரீ அலாரம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துரும். அப்படி இல்லை, ஸோ அதில் என்வாமெண்ட் சேஞ்ச் எதுவும் இல்லை, ஓகே, அந்த அட்ஜசன்ட் டிடெக்டரில் எதுவும் சேஞ்ச் இல்லை அப்படின்னா அது ஃபயர் அலாரத்தை ட்ரிகர் பண்ணாது. ஸோ அந்த ஃபியூச்சர் இந்த அலாரம் வெரிஃபிகேஷன் செட்டிங்கில் இருக்குது. இதுக்கான டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டைம் செட் பண்ண முடியும். அலாரம் வெரிஃபிகேஷன் டைம் அப்படின்றது எவ்வளோ நேரம் வந்து அது அந்த செக் பண்ணி உங்களுக்கு வந்து அலாரத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னா, நீங்கள் 60 செகண்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாம். சில பேர் வந்து 20 செகண்ட் வைப்பாங்க, 40 செகண்ட் வைப்பாங்க, 60 செகண்ட் கூட வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ அலாரம் வெரிஃபிகேஷன் செட்டிங் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு தேர்ட் டிடெக்டர் ஆக்டிவேட் ஆகுது. ஒரு லூப் இருக்குது. லூப்பில் 3வது டிடெக்டர் வந்து சென்ஸ் பண்ணுது, சடன் என்வாமெண்ட் சேஞ்ச் வந்து சென்ஸ் பண்ணுது அப்படின்னா, 3வது டிடெக்டர்னால் 4வது டிடெக்டரையும் 2வது டிடெக்டர்லையும் அந்த என்வாமெண்ட் சேஞ்ச் எப்படி இருக்குன்னு செக் பண்ணும். ஸோ அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது, இதிலேயே மாதிரி அது இருந்துச்சுன்னா இமீடியட்டாக வந்து ஃபயர் அலாரத்தை ட்ரிகர் பண்ணும். ஃபயர் அந்த செக் பண்ண ஆரம்பிக்குதுல, அதுக்கு முன்னாடி வந்து ப்ரீ அலாரம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துரும். ஸோ அப்போ உங்களுக்கும் அந்த ஆப்ரேட்டர் எஃப்ஐஎஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கும் அந்த பிஎம்எஸ் ஆப்ரேட்டருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாப்பப் வந்துடும். ஓகே, அப்படின்னும் போது அவங்களும் குயிக்காக வந்து ஆக்ட் பண்ணலாம். ஓகே, இதில் அடுத்தது அலாரம் வரப்போகுது, அதுக்குள்ளே நம்ம போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சினாரியோ உங்களுக்கு கொடுக்கும். பேரலாக வந்து நான் சொன்ன இந்த தேர்ட் டிடெக்டர் அப்படின்னா அதோட செகண்ட் டிடெக்டர், ஃபோர்த் டிடெக்டர் ஏதாவது ஒன்றத்தில் என்வாமெண்ட் சேஞ்ச் இருந்தாலே உங்களுக்கு அலாரத்தை ட்ரிகர் பண்ணிடும். ஸோ இதுதான் அலாரம் வெரிஃபிகேஷன் செட்டிங் ஆர் செல்ஃப் வெரிஃபிகேஷன் அலாரம். ஓகே, ஸோ அலாரம் வெரிஃபிகேஷன் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஹனிவெல் நோட்டிஃபையரில் இந்த ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ இதே சிஸ்டம் வந்து அதர் சிஸ்டம், நீங்கள் சீமான்ஸாக இருக்கட்டும் இல்லை வேறு சிஸ்டமாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலையும் இருக்கும். பட் நேமிங் வந்து மேபி டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் அலாரம் சீக்வன்ஸ். ஸோ இந்த பாசிட்டிவ் அலாரம் சீக்வன்ஸ் அப்படின்றது ஒன்றுமே இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு டிடெக்டர் ஆக்டிவேட் ஆகுதுன்னா இமீடியட்டாக அது வந்து உங்களுக்கு ஃபயர் அலர்ட்டை கொடுக்காது. அதுக்கு பதிலாக அந்த டிடெக்டர் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுடைய அந்த பாப்பப் ஆகும். ஓகே, உங்களுக்கு பாப்பப் ஆகும். பாசிட்டிவ் அலாரம் சீக்வன்ஸ் வந்து உங்களுக்கு பாப்பப் ஆகும், இதில் உங்கள் டிஸ்பிளேவில் ஆகும். அப்போ அந்த ஆப்ரேட்டர் என்ன பண்ணுன்னா இமீடியட்டாக வந்து அக்னாலஜ் பண்ணணும் அந்த அலாரத்தை. ஸோ அக்னாலஜ் பண்ணால் மட்டும்தான், அதாவது 15 செகண்டுக்குள்ளே